ஹலோ வெல்கம் பேக் டு எம்ஹாப்பி வ்ளாக். இன்றைக்கு ஒரு புது வீடியோட வந்துக்கிறேன். இப்போ நான் எங்கிக்கிறேன்டா சரியாக மகரகமையில் தான் நிற்கிறேன். இன்றைக்கு வ்ளாக் வந்து இன்ட்ரெஸ்டிங் ஆகிக்க போகுது. இந்த வ்ளாகில் வந்து நிறைய விஷயங்கள் கவர் ஆகும். தெரியும் ஹஜ்ஜி பெருநாள் வருவது, அதுக்கு வந்து நான் உடுப்பெடுக்கவும் இல்லை. கிளாக் டவர் கிட்டிக்கிறேன். தெஹிவலையே போகணும். இதில் 119 தெஹிவலையே போகணும். சின்ன வேலை வண்டிக்கு அந்த வேலையெல்லாம் முடிச்சு கொண்டு அதுக்கப்புறம் சுரேண்ட கடைக்கு போகணும். இந்த பிரபாத்தும் வாரண்டாரு. இன்றைக்கி ஷாப்பிங் வ்ளாக்கும் வந்து இதோட கண்டினியூ ஆகும். ஓகே காய்ஸ், நான் வந்து இப்போ தெஹிவலையை பேசி வேலையை முடிச்சுக்கொள்வோம். தெஹிவலையே போகும். முன்னுக்கு போனால் வந்து பஸ் இருக்குது, சரியான காத்தாடிக்குது, மழை பெய்யுற சீனோண்டு மீகுது. ஓகே காய்ஸ், தெஹிவலையை பேசி செட் ஆகும். காய்ஸ் தெஹிவலை வந்துட்டு அந்த பின்னுக்கால வர 119 தான் வந்தேன். இந்த போயிட்டு வேலையை முடிச்சு கொண்டு அதுக்கப்புறம் அப்படியே போகணும் சுரேண்ட கடைக்கு. பெருநாளைக்கு உடுப்பு எடுக்கணும். அந்த சப்ஜெக்ட் நான் சொல்கிறேன். இங்கால தான் போயிக்குது. வேலையை முடிச்சுட்டு செட் ஆகும். காய்ஸ் தெஹிவலைக்கு வந்த வேலை முடிஞ்சிட்டு மெயினாக ஏன் தெஹிவலைக்கு வந்தேன்டா இந்த ஷூவை வாங்க தான். சுரேண்ட கடைக்கு போயிட்டு இப்போ காட்டுறேன். ஃபேஸ்புக்கில் தான் கண்டேன். அவ்வளோ கிளை நல்ல ஷூ உண்டு. அவர் அந்த யூகேயில் விளையாட போல போட்ட ஷூ இப்போ விளையாடுறதை நிப்பாட்டிட்டாரு. இன்ஜரி உண்டாரு. இப்படி தான் விற்கிறாருன்ட்டு ரீசனபிள் ப்ரைஸில் தந்தார். எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நான் வந்து முன்னூறு சொல்கிறேன். இதுக்கு போயிட்டு சுரேண்ட சப்கிட்ட போயிட்டு தெஹிவலை இப்போ வந்து போயிது. பஸ் ஒன்று எடுத்து பமலப்பேட்டைக்கு போயிட்டு அப்படியே வந்து சுரேண்ட கடைக்கிட்ட போயிது. இல்லை ஏறுவோம். என்ன பஸ்ஸோ தெரியா காய்ஸ்? பமலப்பேட்டை வந்துட்டேன். அதான் இதெல்லாம் இந்த கடை அதுதான் சாப்பிடணும். சரியான பசிக்குது. அது எனக்கு கேம்பஸை பாருங்கள். இந்த புதுசாக வேறு லெவலில் செஞ்சுக்கிறாங்க. இதே தான் இப்போ டொப்பப் வார மாதம் ஸ்டார்ட் ஆகுது. டொப்பப்பும் கிராஜுவேஷன் ஒரு வருஷம் கிராஜுவேஷன். அந்த கிராஜுவேஷன் வ்ளாக்கே முன்னே கொண்டு வரேன். ஓகே காய்ஸ், இந்த ஹோட்டலில் போய்ட்டு சாப்பிடுவோம். இதுதான் ஹோட்டல். ஓ காய்ஸ் சாப்பிட போகிறோம். சரியான பசிக்குது. காய்ஸ் வந்துட்டு பாருங்கள் பித்தரை கொத்து. கொத்து தாராளமாக போட்டு ரொம்ப நல்லா. நான் பம்பலப்பட்டி சைடு வந்தேன். என்ன கரெக்டாக இங்கே தான் சாப்பிடுவேன். இது கொத்து. இந்த கொத்து வேரில் வேண்டியும். ஆனால் ப்ரைஸ் எவ்வளோ நினைக்கிறீங்க? ஜஸ்ட் 450 ரூபா தான். நீங்களும் பம்பலப்பட்டி சைடு வந்து இந்த கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் சாப்பிட்டாச்சு. முன்னுக்கு தான் போய் இது உடுப்பு வாங்க போகணும். காய்ஸ் பெருநாள் உடுப்பண்டை வந்து எல்லோரும் நாங்கள் ஃபர்லாம் நினச்சி கட்டாயம் எடுக்கிறோம். நாங்கள் சின்னத்தில் ஆகிக்கட்டும் ஆசையாகும் பெருநாள் உடுப்பு எடுக்க. பெருநாளைக்கெல்லாம் அப்படி ஒரு கொண்டாட்டம் ஆகிக்கும். பாருங்க, ஒரு சின்ன கடை ஒன்று மீது எங்களுக்கு சரியான ஆசையாகும். பெருநாளுக்கு உடுப்பு எடுப்போம், கொண்டாடும் அதை மாதிரி. ஆனால் இப்போ வந்து அப்படி ஒரு பெரிய ஆசை இல்லை, இன்ட்ரெஸ்ட் ஒன்று இல்லை. இதுதான் கடை இல்லை தான் வாங்க போகிறோம். ஹவுஸ் ஆஃப் ஃபேஷன் ரோடை கோஸ் பண்ணி கடை ஹவுஸ் ஆஃப் ஃபேஷன் இது. காய்ஸ் வாங்கிட்டேன் சாமானத்தை. என்ன வாங்கினேன் எது வாங்கினேன்ட்டு நான் வந்து சுரேண்ட கடைக்கிட்ட போய் சொல்கிறேன். ஆனால் வந்து அவளுக்கு புதுனமாகிக்கும் என்ன வாங்கினேன்ட்டு. அண்ட் இந்த பெருநாள் உடுப்பு வாங்கினதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசணும். நிறைய மெமரிஸ் இருக்குது. அண்ட் இந்த ஹஜ்ஜி பெருநாள் அதை பற்றியும் பேசிக்குது. ஓகே, எல்லாம் சுரேண்ட கடைக்கிட்ட வச்சு பக்கை கண்டினியூ பண்ணுறேன். காய்ஸ் நான் சுரேண்ட கடைக்கிட்ட வந்துட்டேன். இன்றைக்கி தான் என் கடை. இன்னும் பிரபாத காணும். என்ன கதையோ தெரியா? இல்லை இது முன்னுக்கு தான் இன்னைக்கு பிரபாத்துக்கு கால் பண்ண ஆன்சர் இல்லை. மேம் சுரே முள்ளுக்கு ஈப்பான்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன கதை? வந்துட்டேன். நடந்து வந்தேன். இப்போ ஏண்டா நடந்து வந்து எனக்கு புதுனமாக கேட்குறேன். அவனை போயிட்டு ஏண்டாவா இதுடா அந்த அந்த என்ன இந்த ஹவுஸ் பேசுகிறேன். பவனப்பேட்டி தானே? நான் எங்களை பொருள் நினச்சோம். பொருள் பைத்தியமான பொருள் நடந்து வர. நான் இதை விட எவ்வளோ நடந்துக்கிறேன்டா.
இவன் கால் வந்து நான் கால் பண்ணி பார்த்தா ஆன்சர் இல்லை பிரபாத். அப்போ தூங்குறான். பிரபாத்தோட தான் போயிருந்தேன். நல்ல காலம் நான் போயிட்டு வந்துட்டேன். கண்டென்ட் அடிச்சிட்டேன். கேமரா பிடிக்கலையா? கேமரா ஒன்று சொல்லலையா? கேமரா நான் உள்ளுக்கு வீடியோ எடுக்கல. உள்ளுக்கு வசந்தா பெருசாக போட் போட்டி. நான் உள்ளுக்கு வீடியோ எடுக்கல. உள்ளுக்கு வசந்தா போட் போட்டி வீடியோ எடுக்க வானமெண்டு. ஆக்சுவலி நான் கேமரா எடுக்கல இல்லையா. கல்லு சல்லி வேலை செய்யுது. கல்லு கவரு அவங்க உனக்கு வாங்குவாங்க யூஸ் பண்ண தான். எங்க நல்ல சாமானுண்டா. எங்க ஏடா அந்த ஃபேஸ்புக்கில் கண்டு சரி நான் இப்படி தான் சாமான் உண்டிக்கு இந்த எவ்வளோ சொல்லுவோம் யூஸ் பண்ண உண்டு. ஆனால் அவ்வளோ யூஸ் பண்ண இல்லை. பூட்ஸ் கிரிக்கெட் பூட் ஆன்சர் பண்ணல. இந்த சாமானம் நான் காட்டுறேன்டா. நீ தான் வாங்கினேன். இது வந்து என்பி நியூ பேலன்ஸ்டு. இது புதுசு வாங்குறேன்டா ஒரு 50 கிட்ட போகும். 50 ரூபா கிட்ட போகும். இது வந்து 16 ரூபாய்க்கு கிடையாது. தம்பிக்கு வாங்கி கொடு தள்ளுறானே. கழுசல்லி வேலை செய்யுது. கழுசல்லி போய் இது வந்து புதுசியா பொய்க்கு கழுசல்லி பாட்டு சொல்றான். பழசண்டா புது சண்டை மிச்சம் யூஸ் பண்ணில தான். இவன் தொட்ட பூச்சி எல்லாத்தையும் கழுசல்லி என்றாங்க. இந்த பிரபா தூக்கம் யூஸ் பண்ணி இல்லைண்ணா. ஆனால் இந்த ஸ்டிக்கர்ஸை விரிச்சு இல்லையா ஒரு நாள் தான் பாய்ச்சிக்கிறான். இது வேணா கை இன்ஜர்ட் ஆகிட்டான். அதோட யூஸ் பண்ணல. இங்கிலாந்துல இருக்கிற டபுள் உண்டு. நல்ல போட்டியும் வைத்தானா 20 ரூபா போட்டியும் தான். தெய்வால தான் நியூ பேலன்ஸ் சுப்ரி பூட்டா ஏரில் வெளியே வந்து நான் ஸ்கூல் காலத்தில் எனக்கு ஆசையான பூட்டி தான் வாங்க கிடைக்கவே இல்லை. கடைசி ஒன்று ஜிஎம் ஒன்று தான் யூஸ் பண்ணேன். கடைசி தம்பி வாங்கி கொடுத்தீங்களேன். போனேங்க போனேன் போனேன்டா ஒவ்வொன்றா கேவல இது சரி சன்கிளாஸ் சும்மாரி போம் சுவராக போகும். மொல்ல வச்சாலும் போகும். இந்தா டெம்பர் ஒட்டில நீங்க ஒட்டி ஒட்டி டெம்பல் ஒட்டி 2 அடி அடிச்சா மச்சான் ஒட்டதுங்க போ. காய்ஸ் என்ன புதிய சன்கிளாஸ் நான் ஃபஸ்ட்டு போட்டுக்கொண்டேன். இந்த சன்கிளாஸை இல்லை எப்படி கேண்டு வர இதில் இன்னும் வருது. ஸ்பைக்ஸ் ரப்பர் நைலா இல்லை இல்லை இது ஸ்பைக்ஸ். இது தான் ஷூ இல்லை ஸ்பைக்ஸ் இது கிரிக்கெட். ஓ ஸ்பைக்ஸ் வந்து இப்படி இல்லை. நீ சொல்ற ரன்னிங் ஷூ அது இப்படி முள்ளு இது கிரிக்கெட். இது எனக்கு பொடியோட காலு பொட்டி பட்டிச்சுரா படசு கதகல்லாவில் இல்லை பொடி என்ன பொடியே அவன் போட்டிதான் வந்து ஸ்பைக்ஸ். மற்றவன் பொடி நார்மல் ஷூ காலுக்கு மேலால இருக்கு. பட் அப்படி மாரி ஷூக்கு மேலால அப்படி இருக்கல பட்டிச்சுரா ஸ்பைக்ஸ் சும்மா ஏன் பங்கிச்சு அவனோட காலு எனக்கு எனக்கு இது விரிப்பட்டுச்சேடா. நான் சும்மா வெறும் கால் அடிக்க போகல. கரையான் தான் மிரிச்சான் பிச்சு தூள் பிஞ்சு கொண்டு போகும். பிச்சுன்னு போகும். ஆனால் ஒன்று மாவாது. ஆனால் பெருசா இது வந்து நார்மல் தான். ஸ்பைக்ஸ் அப்படி இல்லை முள்ளு தானே. அதை முள்ளு மாற்றே இல்லை. ஷாப் கூட்டம் போட வரணுமா போட்டோ போடுங்க. ஐடியா முள்ளு நீட்டம். காய்ஸ் இந்த கண்ணாடி எப்படி கண்ணாடி எப்படி கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. கண்ணாடி சன்கிளாஸ் வாங்கிட்டு வந்தீங்க. நான் என்ன எடுத்தேன் செல்வம் சாரம் உனக்கா வெள்ளை சாரம். இந்த ஒரு பெருநாள் உடுப்பு வெள்ளை சாரம் வெள்ளை ஷர்ட். ஐத்தியண்டா நல்லா இருந்தா கைஸ். வெள்ளை சாரம் வெள்ளை ஷர்ட். இந்த சாரம் பிராண்டட் தான். 999 999 சாரம் எவ்வளோடா 1900 எவ்வளோ வருது. என்ன சரியில்லையா சாட்டர்ரா பேருவலை சைட்லேண்டா இதுதான் மெயின் உடுப்பு. ஆனால் எங்களோட சைட்லேண்டா வந்து அவ்வளோ இல்லை. ஆனால் நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஆகிக்கிறதுக்கு வெள்ளை ஷர்ட் தொப்பி ஒன்று மெடுக்கணும். தொப்பி வெள்ளை தொப்பி இல்லை எனக்கு கிட்ட. நான் வெள்ளை தொப்பி நாளைக்குள்ள லைன் பண்ணிக்கொள்ள பார்ப்போம். இல்லாட்டி எனக்கு கருப்பு தொப்பி உண்டு. தொப்பி கேஸ் இல்லை. கருப்பு தொப்பியை போட்டு இந்த சாரம் வெள்ளை ஷர்ட் புதுசாக ஷர்ட் உண்டு. அதை வந்து போன பெருநாளைக்கு எடுத்து ஏன்னா உடுக்கவும் இல்லை ஒன்றா. சரி அதுதான் என் உடுப்பு. பெருநாள் உடுப்பு நான் அவ்வளோ தெரியுமா. நான் சின்னத்தில் இப்போ இந்த சீசன் பெருநாள் வரப்போகுது. எவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகி இப்போ எப்படிக்கா இல்லைண்ணா உடுப்பு எடுக்கிற சீன் தலைவலி. அப்படியே உடுப்பு வாங்கணும் மற்ற வாங்கறதுக்கு அதெல்லாம் ஒரு தலைவலி. செல்றை காசு இப்போ மேய்க்குமே எனக்கு உடுப்புண்டு வாங்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமே. மற்ற உடுப்பு உடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமே சொல்கிறீங்க காய்ஸ். நான் வந்து இந்த கபடை பார்த்தீங்கன்னா ஷர்ட்டிக்கும் ஒரு 20 ஷர்ட்டையும் தானே எங்களே அந்த 20 ஷர்ட்டையும் உடுத்து பட்டே இல்லை. அப்போ அந்த தாசரி வேலைக்கு போகிற ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுங்க. ஏன்னா வேலைக்கு போகிற ஆஃபீஸ் போகலண்டா உடுத்து பட்டுச்சு ஒன்று போதாவே. இதனால் உடுத்து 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 Thursday 6:30 மணி இது வரைக்கும் நான் கொடுப்பாங்கல்ல கொடுப்பாங்கல்ல
நாளை பிறந்தாள் உடுப்பு வாங்குயா இல்லை அதுவும் ஷுவர் இல்லை ஷுவர் இல்லை காய்ஸ் நாளைக்கு சாரம் தான் இப்போ உண்மையை சொல்ல போனால் நான் முந்தி சின்னத்தில் வந்து பெருநாள் ஒன்று வரோண்டு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் 2 காலம் முந்திரி ஷாப்பிங் சொல்றீங்க அப்படி ஷாப்பிங் போயிட்டு உடுத்து கொண்டு கலர்ஸ் காட்டு இது எடுத்தேன் அதை எடுத்தேன் இதை எடுத்தேன் உடுப்பை காட்டி கொண்டு அதெல்லாம் ஒரு காலம் ஆனால் இப்போ எல்லாமே நான் சொல்கிறேன் எல்லாம் நினைக்கிறது இல்லைடா அது போகிறது ஒரு சோம்பரை சொல்கிறேன் நான் வாங்கினேன் எப்பவுமே நான் வாங்கினேன் சரியா எல்லாம் வீட்டில எல்லாம் வாங்குறாங்க நான் வாங்கினாலும் அதை உடுக்கிறது பெருநாள்ன்ட்டு தான் பொய்யண்டா போன வருஷம் பெருநாளுக்கு எடுத்து உடுப்பிக்கு தானே பெருநாள்னு மட்டும்தான் உடுத்தேன் நான் வந்து உனக்காவது அப்படி நீல காலத்தில் நான் காணவே இல்லை உடுத்தேன் பெருநாளுக்கு சரி உடுத்தேன் பள்ளிக்கு போய்த்தேன் சொல்லுது வந்தேன் அவ்வளோ அது பொருளுக்கு போடல அதுதான் கேஸ் அதுதான் நடக்குது நான் வந்து லொக்ஸே ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு நான் வெளியே வரப்போல பிளாக் கலர் தான் உடுக்குறேன் சரியா நான் பிளாக் கலர் 5-6 வாங்கி வச்சு அதை தான் மாற்றி பிளாக்கை தான் உடுக்குறேன் ஒழிய பிண்டைக்கு தான் புதுனமா இந்த கலர் எடுத்து வந்தீங்கிறேன் க்ரீன் எடுத்து வந்தீங்கிறேன் ஆனால் ஆல்மோஸ்ட் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளாக்ல பார்த்தீங்கன்னாலும் பிளாக் மட்டும்தான் உடுப்பேன் ஏன்டா அந்த ஈஸி வெளியே போகிற டைமுக்கு வந்து எங்களை யாசரை கண்டான்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ள லேசி தானே அதுக்கு தான் நான் பிளாக் கொடுக்குறேன் அப்படியே பல வீடு பிளாக் கொடுத்தேன் நீ என்ன ஒயிட்டா பிளாக் கடைக்கு வயலாம் கலக்கல வீடியோ கூட மேக்ஸிமம் ட்ரை பண்ண பிளாக் தான் பிளாக் தான் வீடியோ தான் ஒரு கலரு போகணும் கலர் மாற்றி தான் கஷ்டம் வேணா நான் வந்து இது மிச்ச நாட்கள் கேட்டுக்கொண்டு அடைய உடுப்பு இல்லையாட உடுப்பு கலூர் இல்லையாட எனக்கு கபடை திறந்த விளம்பும் காய்ஸ் அப்படி உடுப்பி நான் நிறைய பேர் நிறைய ஷர்ட்ஸ் நிறைய ஃப்ரெண்ட்ஸே கொடுத்துட்டேன் நான் உடுக்குறல பட்டன் வச்ச ஷர்ட்ஸ் உடுக்குறே இல்லை பார்த்தாலும் தனிக்கார டிஷர்ட்டுக்கு மாதிரி கொலலஸ்ஸுக்கு இறங்கிட்டேன் அதுவும் பிளாக் மட்டுமே என்கிட்ட போனால் பிளாக் ஒரு 20 கிட்ட பிளாக் கலர் கை நீட்ட 3 கை கட்ட கொலலஸ் வா எது நேரம் பிளாக் மட்டும் காட்டுது எல்லாத்துலேயுமே லேஸ் ஏன்னா அது ஒரு லேஸ் ஏன்னா எங்களுக்கு பெங்களூர் பார்த்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் லைக் நாங்கள் ஒன்றும் கிளிக்கலை ஆனால் எங்களுக்கு வெளியே போகிறதான சுத்தவங்களே டக்குன்னு நிஜம் கொடுத்துங்க இந்த ஊற்றப்பட்டுருச்சு பிளாக் அண்ட் அந்த கேஸ் இல்லை பிரச்சனையில் எங்களுக்கு பயப்படாமல் எங்களுக்கு ஈக்கேது சரி பிளாக் அண்ட் அந்த கேஸ் சொல்லி தான் ஆல்மோஸ்ட் பிளாக் போடுறேன் நிறைய பேர்கிட்ட டவுட் அது நீ ஒரே பிளாக் போடுறது ரீசன் ஆகிதான் ஓகே இந்த ப்ளாக் வந்து நீங்கள் ஷாப்பிங் ப்ளாக்ன்னு தமிழில் போட்டதுக்கு ஷாப்பிங்கில் வந்து உள்ளுக்கெல்லாம் காட்ட கிடைக்கல ஏன்னா வீடியோ எடுக்க விடல அந்த சப்ஜெக்ட் ஒரு காலம் வரும் அந்த காலத்தில் வந்து இப்படி வ்ளாக்ஸை நீ இத்ரீஸ் நீ வந்து எனக்கு கடைக்கு வந்து ஷாப்பிங் ப்ளாக் கொண்டு கட்டாயம் செய்யணுமெண்டு அந்த ஹவுஸ் ஆஃப் ஃபேஷனாலே கூப்பிடுவேன் ஹவுஸ் ஆஃப் ஃபேஷனால கூடாட்டியும் வரும் நான் முன்னுக்கு செஞ்சு கொண்டு போன வருஷம் நான் இதே இடத்துலேருந்து பார்த்தேன்னா நான் இந்த லெவலும் இப்போ இருக்கிற லெவலும் வந்து டிஃப்ரெண்ட் எவ்வளோ சஹனா வேலை ஒன்று செஞ்சுக்கிறேன் எங்களுக்கே விளங்குது எவ்வளோ ஈக்கிறேன்ட்டு சோஷியல் மீடியாவில் எடுத்துக்கொண்டாலும் சோஷியல் ஏர்ன் பண்ணுற விஷயம் எடுத்துக்கொண்டாலும் இப்போ ஏர்ன் பண்ணுறதை விட போன வருஷம் வந்து அவ்வளோவே இல்லைன்னு சோஷியல் மீடியாவில் ஒன்றுமே வரல ஆனால் இந்த முறை இப்போ வந்து ஃபுல்லாகவே சோஷியல் மீடியாவால் தான் எல்லாமே செய்கிறேன் அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் வார வருஷமாக போல் இதை விட வேற லெவலுக்கு போகணும் யாரு சொன்னாலும் பொறுத்த வரைக்கும் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ஆனால் இம்ப்ரூவ்மெண்ட்னு பார்த்தா எவ்வளோ இப்போ வீடியோ லைட்டிங் இல்லை ட்ரைபாட் இல்லை ஃபோனை எடுத்து ஆரம்பத்தை என்ன ஃபோனை வீடியோ தான் நினைக்குதா சரி ஆரம்பம் நான் ஃபர்ஸ்ட் ஒரு சேஞ்ச் வீடியோ செஞ்சேன் டொமினோஸும் இந்த டொமினோஸும் டாக்கோ பெல் அப்போ 10 ஒன்று தான் 10 X1 inch எனக்கிட்ட அந்த டைம் போன வருஷம் மாதிரி போன வருஷத்துக்கு கொஞ்சம் ஒரு ஜூன் ஜூலை தானேண்ணா அந்த கேப் ஒரு வருஷம் இல்லை ரொம்ப இந்த 9 மாதம் அந்த கேப்பில் எனக்கும் செல்ல போனால் எனக்கு டைம் வந்துச்சு கூகுள் பிக்சல் 5 ஒன்று தான் இருந்துச்சு அதை வச்சுக்கொண்டு தான் ஃபுல்லாக கேம் அடிச்சு கஷ்டப்பட்டு இப்போ ஒரு ஃபோன் ஒன்று எடுத்துக்கிறேன் பெரிய கதை நீ போன போக்கில் பார்த்தீங்க போன போக்கில் தான் எடுத்தேன் அந்த ஐ கார்டுமே அந்த டப்பா தான் யூஸ் பண்ணேன் அப்புறம் GoPro கொஞ்சமாக எடுப்பேன் முன்னுக்கு ஓகே தொடர்ந்து உங்களோட ட்ராவல் பண்ணுவோம் உங்களுக்கு எங்களை பற்றி எல்லாம் தெரியும் நான் உண்மையாக மறைகிறதில்ல எல்லாம் உண்மை தான் வ்ளாகில் உண்மை எப்படி நான் ஈக்கிறேனோ அதே தான் வ்ளாக்லையும் காட்டி கொண்டு ஈக்கிறேன் ஓகே கைஸ் இந்த வீடியோ நீட்டமாக கொண்டே போகுது முடிச்சுக்கொள்கிறேன் இதே போல் தொடர்ந்து வீடியோஸ் வரும் அண்ட் நீங்கள் வந்து பெருநாளுக்கு என்னோட எடுத்து எனக்கு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் வந்து நீங்கள் இந்த பெருநாளை பற்றி என்ன நினைக்கிறீங்க உங்களுக்கு இந்த பெருநாள் செலிப்ரேஷனை பற்றி என்ன மாதிரி நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்களா இல்லாட்டி உங்களோட வைப் எப்படி ஊரில் இருக்கிறவங்களுக்கு ஃபன் சரி நானும் அக்குறலாம் இங்கே சொன்ன வேற மாதிரி சரி கொழம்புல கொஞ்சம் இது நான் வந்து நினைச்சேன் நாளைக்கு பெருநாள் நாளுக்கு வந்து இங்கே கொழும்பு வருவோம் கொழும்பு வந்து அந்த கோல்ட் ஃபேஸ் முன்னுக்கு நடக்கும் தானே
அது பெருநாள் செலிப்ரேட் பண்ணுவாங்க கோல்ட் ஃபேஸில். இல்லை கோல்ட் ஃபேஸ்டிவல் இந்த முறை இல்லை. கொக்கோ கோலோட கொத்து பாட்டி. இந்த முறை இல்லை கோல்ட் ஃபேஸில். டாடி இல்லை வெள்ளைக்கு தான் நெய்க்குமா இதுமே? இல்லை வெள்ளைக்கு ஃபுல்லாக ஆகிட்டாங்க. அப்போ சரி, அப்போ வெள்ளைக்கு இல்லை இந்த முறை. வளமையாக வந்து கோல்ட் ஃபேஸில் பெருநாள் கொண்டாடி நடக்கும். இந்த முறை இல்லை போல், எனக்கு எப்படியோ தெரியாது சப்ஜெக்ட். நான் நினச்சேன் நாங்கள் வந்து செய்வோம்ண்டு. ஆனால் இந்த முறை என்னோட வீட்டில் வேறு லெவலில் பிறநாள் கொண்டாடுவோம். பார்ப்போம், அப்படி தான் நினைக்கிறேன். வேறு லெவலில் கொண்டாடுவோம் வேண்டாம், எந்த மாதிரி அமையுமோ தெரியா. 7 வேண்டாம் பிறநாள் லோக் ஒன்று கொண்டு வரேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இதே போல் இன்னொரு வீடியோவில் கிட்ட செட்டாக முன்னே போயிட்டு வரேன். டேக் கேர், பாய்.